மிஸ்டர் RSY. சரி நம்ம வந்து என்ன கேமிங் வீடியோ போகணும்னு சொல்லிட்டு நம்ம ராகுல் வந்து ஐடியா கொடுத்தா ஆனால் கேமிங் வீடியோ போட போகிறோம். இப்போ நம்ம ஹெலிகாப்டர் வாங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏர்போர்ட்டில் 8000 வாங்க போகலாம். 8000 இல்லை, நம்ம ஃபீஸ் 8000 கொஞ்சம் ரேட் பெருசாக இருக்கு. ஆனால் ஹெலிகாப்டர் நமக்கு இன்றைக்கி ஓட்ட கொடுப்பாங்க, நமக்கு ட்ரேடிங் கொடுத்து ஓட்ட கொடுத்து நம்ம அதை ஓட்டி பார்க்க போகிறோங்க. அதுக்காக தான் போகணும். ஆமாம், சேஃபாக போகணும். நம்ம ராகுல் தான் என்ன பண்ணுறான்னு தெரில. சரி R15 போகலாம். R15 தான் போகணும். இங்கே ஒரு கவாசிக்கு கிடக்குங்க. Z1000RR ZX இன்னும் சொன்னாங்க என் பேர். என் வண்டி பேர் எனக்கே தெரிற அளவுக்கு மறந்துட்டானா. நல்ல கவாசிக்கு தான். Z1000RR தான். வீட்டோட சோறு கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக கட்டிட்டேன். ஏற்கனவே இப்போ நம்ம போய் ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். பக்கத்தில் தாங்க ஏர்போர்ட்டு, அதனால பிரச்சனை கிடையாது. சரி, நம்மளோட ஹெல்மெட் போட்டுக்கிறேன். ஹெல்மெட் எடுத்துகிட்டு வரலையோ? சரி வாங்க போவோம். ஹெல்மெட் எல்லாம் வீட்டில் இருக்குங்க, ஆனால் ஹெல்மெட் எல்லோரும் போட்டு சேஃபாக ஓட்டுங்க. ஆமாம், இந்த கேமில் ஹெல்மெட் தானாக வரும் போல இருக்கு. வருமா ராகுல்? வருண்டா. சரி, நம்ம கொஞ்சம் நிற்போம். இருங்க, பிரேக் பிடிச்சி நல்லா ஹெல்மெட் போடணும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் போடுங்க ஹெல்மெட்டை, டைம் ஆகுது. உன் ஐடியா கிட்ட நான் அப்படி பண்ண போகிறேன். ஹெல்மெட் போட்டாங்க. ஓகே, ஹெல்மெட் போட்டான். இப்போ நம்ம வண்டி எடுத்து கிளம்ப வேண்டி தான். ஏர்போர்ட்டு பக்கத்தில் தான் கிடையாது. இந்த கேமில் வந்து புதுசாக ப்ளூ கலர் டுக்காட்டி காரை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தாலும் பார்ப்போம் டுக்காட்டியை. ரொம்ப கொஞ்சம் கலரில் இருக்குது. சரி, எங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8000 கொடுத்து நமக்கு ஹெலிகாப்டர் வந்துடும்னாங்க. நான் போய் மேனேஜர்ஸை பேசிவிட்டு அப்புறமா அவங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஓகேங்க, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர்கிட்ட பேச போகிறேன். பேசிட்டு அப்புறமா வந்து நான் ஹெலிகாப்டர் ஓட்டுறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகேவா? ஓகேங்க, இப்போ நமக்கு ஹெலிகாப்டர் இங்கே தான் இருக்குது. சரி, சீக்கிரம் போவாங்க. ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் போங்க. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெலிகாப்டர் ஏறி ஓட்ட போகிறோம். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏன்னா ஹெலிகாப்டர் பெரிய ஓட்ட கிடையாது. இந்த பக்கம் தரலாம், அந்த பக்கம் போகும்னு நினைக்கிறேன்டா. நம்ம ராகுல் வந்து ஹெலிகாப்டர் ஓட்ட சொல்லி தர்றாரு எனக்கு வேறு. அமைக்கிட்டே இருக்கா? ஓகே ஓகே, இரு அது ஓகே, இப்போ நம்ம பறக்க ஆரம்பிச்சிடலாம். தொடக்கூடாதா? என்னடா இடிச்சு நிறுத்திட்டு போகக்கூடாதா? சரி, விடு விடு விடு, போயிட்டோம்னா திருப்புறது. ஓகே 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 ஓகே. இந்த கேமில் எங்க நல்லா தாங்க பறக்கு. ஓகே, சுற்றி பார்க்கலாம் போல இருக்குங்க. இங்கேயும் பார்க்க இந்த ஊரே தெரியுது நம்மளுக்கு. சுற்றி பார்த்து இந்த ஊரே தெரியுதுங்க. இப்போ நம்ம வந்து என்னது ஹெலிகாப்டரில் பில்டிங்கில் லேண்ட் பண்ணலாம்டா. நீ சொல்கிற, ஆனால் பார்த்து தான் லேண்ட் பண்ணணும். ஏதாச்சும் அந்த பில்டிங் போ. சரி, இப்போ நமக்கு ஒரு சேலஞ்ச் இது பார்த்தீங்கன்னா இன்னொன்று தண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குல்லங்க, கரெக்டாக அங்கே போய் லேண்ட் பண்ணலான்னு இருக்கேன். போதா இல்லையாடா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும் போல இருக்கு. சர்க்கிள் மாதிரி இருக்குல்லங்க, அங்கே போய் லேண்ட் பண்ண போகிறேங்க. இதனா கொஞ்சம் சேஃப் தான். இருங்க, நான் லேண்ட் பண்ணி பிரச்சு கரெக்டாக சர்க்கிள் கிட்ட லேண்ட் பண்ணிடணும். கரெக்டாக மரம் அப்போ அடியே லேண்ட் பண்ணிட்டோம்டா. ஏங்க நான் லேண்ட் பண்ணிட்டோம். இருங்க, நான் உங்களுக்கு இறங்கி காட்டுறேன். இறங்கிட்டு வந்தீங்களா? லேண்ட் பண்ணியாச்சுங்க. நம்ம இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம லேண்ட் பண்ணியாச்சு. இப்போ மாடி இப்போ ஓட்ட கொடுத்துட்டு வீடியோ என் பண்ணிப்போம். ஓகே, ஃபஸ்ட்லேருந்து இருக்கலாம். உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறவாங்க.
இப்படி தான் உள்ள கண்ட்ரோல் இருக்கும். சரி இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு எல்லாமே போயிருந்தேன். நான் மேலேயே போயிருக்கேன். இந்தாக்குமா சரி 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 சரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடு கீழே தான் இருக்கேங்க. இந்த இருக்கு இந்த இருக்கு நம்ம வீடு. நம்ம அந்த ஏர்போர்ட்டுக்கு தான் வீட்டுக்கு வந்து வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம R1 வேறு அங்கே தான் பார்த்துக்க சொல்லியிருக்காங்க அந்த அண்ணன். கொஞ்சம் லேட்டாக தானே கிளம்புறதுக்கெல்லாம். அப்படியே அமுக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அப்போதான் அதான் வேகமாக move பண்ணுது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்துச்சு. ஏர்போர்ட்டுக்கு வந்துச்சுங்க கரெக்டாக. அதே மாதிரி ரன் பண்ணிடுவோம் இருக்கிற மாதிரியே. R1 வேறு நம்ம அந்த கிடக்கு. கணக்கா கீழே ஒரு ஹெலிகாப்டர் இருக்குடா, நவுந்துக்கோ. ஹெலிகாப்டர் இருக்கா? ஏரோப்ளேன்டா அது, ஹெலிகாப்டர் இல்லைடா. ஜெட்டுடா. ஜெட்டு தான். நம்ம R5 கிட்டியாக தெரியுதுல்ல. நம்ம R1 இருக்குது ரொம்ப கூட்டியாக தெரியுதுங்க. பார்த்து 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 பார்த்து. இல்லை தான் R1 ஓட்ட தெரில. கேம்லையாச்சும் ஓட்டுவாங்க. வச்சுக்க. ஓகேங்க, எப்படியும் 8000 கொடுத்ததுக்கு ரொம்ப ஒர்த்து தாங்க இந்த கேமில். 8000 ரியலாக இல்லை, கேமுக்கு சொல்கிறேன். சும்மா நாங்கள் ப்ரைஸ் வச்சுக்கிட்டோம். ஓகேங்க, இந்த வீடியோ முடிச்சுப்போம். நான் உங்கள் யஷ்வந்த், நம்ம ராகுல், நான் உங்கள் யஷ்வந்த். ஓகேவா, அடுத்த சந்திப்போம். நான் உங்கள் மிஸ்டர் RSY. லைக், ஷேர், கமெண்ட். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துருங்க. பாய்.